வெல்கம் டு மதுரை சிஸ்டர்ஸ். ரதிய காடுபடியில் இன்னைக்கு ஈரல் சுக்கா பண்ண போகிறேன். மதுரை ஈரல் சுக்கா அது எப்படி பண்ணுறதுன்னு அக்கா காமிக்கிறேன். சோம்பு 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பெப்பர் மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு, ஒரு பட்டை, 5 லவங்கம், ஒரே ஒரு பாசி அந்த இது பிரியாணிக்கு போடுறது ஒரு சுற்றி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய சைஸில் 3 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, கறிவேப்பிலை. அக்கா எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு போட்டுடலாம். சோம்பு வெடித்த உடனே பச்சை மிளகாய் போடணும். பச்சை மிளகாய் நல்லா இது பண்ணோன்னு கறிவேப்பிலை போட்டுட்டு ஆனியன் போட்டுருவோம், வெங்காயத்தை போட்டுருவோம். எல்லாத்தையும் போட்டு மதுரை ஈரல் சுக்கா இது நல்லா காரமாக டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். மதுரையில் இப்படி தான் பண்ணுவோம் நாங்கள். மதுரை ஈரல் சுக்கா. ஈரல் வந்து 200 கிராம் வாங்கிட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடணும்ப்பா. வெங்காயம் பாதி வதங்கிருச்சுப்பா. பாதி வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் சால்ட்டு போட்டுருணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு அந்த பட்டை எல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். இது ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் முழுசாக, இந்த ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் முழுசாக போட்டிருக்கேன் சால்ட்டு. எல்லாம் போட்டு வதக்கி நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வரணும். வெங்காயம் ப்ரௌனாக வந்த பிறகு தக்காளி போடணும். வெங்காயம் ப்ரௌனாக வந்துருச்சுப்பா. வெங்காயம் ப்ரௌனாக வந்தோடனே தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கின உடனே இந்த மசால் போட்டுடலாம். மிளகுத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வதக்கினதுக்கப்புறம் ஈரலை போடணும். வெங்காயம் எவ்வளோ ப்ரௌனாக வந்துருச்சு பாருங்கப்பா. வெங்காயம் அந்த ஒரு சின்ன தக்காளி தான் போடணும். இதுக்கு ஈரல் சுக்காவுக்கு சின்ன தக்காளி போதும். வெங்காயம் அந்த தக்காளி மசாலா எல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ தான் ஈரலை போடணும், இல்லாட்டினா ஈரல் சாஃப்ட்னஸ் இல்லாமல் இருக்கும். கடைசியாக ஈரலை போட்டால் தான் ஈரல் சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது இல்லாட்டினா ரஃப் ஆயிடும். சாஃப்டாக தான் டேஸ்ட்டாக இருக்கும். மதுரை ஈரல் சுக்காவுக்கு கறிவேப்பிலை அதிகமாக போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி குட்டி தக்காளி ஒன்று போட்டால் போதும். ஆனியன் நிறையா போடலாம். இந்த மசாலா எல்லாம் போட்டேன். இப்போ ஈரல் வேகட்டும், மூடி வைக்கக்கூடாது, அப்படியே பிரட்டினாலே வெந்துடும். மதுரை மட்டன் சுக்கா, மதுரை ஈரல் சுக்கா, சாரிப்பா, மதுரை ஈரல் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா, நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் மதுரையில் ஈரல் சுக்கா. இது அப்படியே சர்வ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மல்லித்தலை தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதான். சாம்பார் ரசத்துக்கு சூப்பராக இருக்கும். இது சண்டே ஸ்பெஷல், ரதியக்காவின் சண்டே ஸ்பெஷல். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். மதுரை ஈரல் சுக்காவை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு அக்கா கமெண்ட் பண்ணுங்கள். ஆதரவு தந்த அத்தனை பிள்ளைங்களுக்கும், அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றிப்பா. அக்கா ரதியக்கா அடுப்படியை தொடர்ந்து பாருங்கள்.